ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃப்ளைட் ரேடார் ஆப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளில் பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டில் போகணுன்னு ஆசை. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டில் நம்ம வீட்டில் இருக்கும்போது ஃப்ளைட் போச்சுன்னா வெளியே போயிட்டு எட்டி பார்த்து ஐயோ ஃப்ளைட் எங்கே போயிட்டுருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு சில ஆசையும் இருக்கும். அந்த மாதிரி ஆளுங்களுக்காக தான் இந்த ஒரு ஆப்புக்கு க்ரியேட் பண்ணியிருக்காங்கன்றதே சொல்லிக்கலாம். ஏன்னா வந்து இந்த ஆப்பு மூலமாக நீங்கள் ஒரு ஃப்ளைட் வந்து எங்கே போயிட்டுருக்கு, நீ இருக்கிற இடத்துலேருந்து ஃப்ளைட் மேலே ஃப்ளை ஆகிட்டு இருந்தால் அந்த ஃப்ளைட்டு எக்ஸாக்டாக எந்த இடத்துக்கு போயிட்டுருக்குன்றத முதற்கொண்டு ச க எல்லாமே இந்த இப்போ ஆப் மூலமாக கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கூகுள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கங்க. ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு ஃப்ளைட் ரேடார்னு கொடுங்க. FLIGHT ஃப்ளைட் ரேடார் 24 ஃப்ளைட் ட்ராக்கர்னு சொல்லிட்டு கொடுங்க. இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கங்க. டவுன்லோட் உங்கள்கிட்ட இல்லைன்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் கொடுங்க. ஓப்பன் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நியரஸ்ட் பெங்களூர் பாயிண்ட்டில் எத்தனை ஃப்ளைட் ஃப்ளை ஆகிட்டு இருக்குன்றது தெரியும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்குள்ளே எவ்வளோ ஃப்ளைட் ஃப்ளை ஆகிட்டு இருக்குன்றதை பார்க்கணுன்னா ஜூம் அவுட் பண்ணுங்கள். ஜூம் அவுட் பண்ணிங்கன்னா இந்தியாவுக்குள்ளே எவ்வளோ ஃப்ளைட் ஃப்ளை ஆகிட்டு இருக்குன்னு தெரியும். ஈவன் இந்தியா நாட் ஒன்லி இந்தியா, இதை வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு ஃபுல்லாக எங்கே ஃப்ளைட்டு ஃப்ளை ஆகிட்டு இருக்குன்றதை நீங்கள் எக்ஸாக்டாக பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரொம்ப கிட்ட நெருக்கமாக ஃப்ளைட் இருக்குது. இதை பார்க்கும்போதே வந்து ஒரு ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் ஜூம் பண்ணிங்கன்னா உங்களுடைய நியரஸ்ட் பாயிண்ட்டில் ஃப்ளைட் ஃப்ளை ஆகிட்டு இருந்துச்சுன்னா அந்த ஃப்ளைட்டு உங்களுக்கு ஷோ பண்ணும் எக்ஸாக்டாக. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் நெக்ஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பெங்களூரில் இருக்கேன். பெங்களூரில் நியரஸ்ட் ப்ளேஸில் எந்த ஃப்ளைட்டு ஃப்ளை ஆகிட்டு இருக்குன்றத நீங்கள் இந்த டிஸ்பிளேயில் பார்க்க முடியும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளைட்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஃப்ளைட் மேலே நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னாவே போதும். அந்த ஃப்ளைட் எங்கே இடத்துக்கு போயிட்டுருக்கு, எந்த இடத்துக்கு டிஸ்பேச் ஆச்சு, எந்த இடத்துல டெபார்ட் ஆச்சு, நெக்ஸ்ட்டு வந்து எவ்வளோ நேரத்தில் அரைவிங் ஆகும், எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்பில் வந்து கிளியராக மென்ஷன் பண்ணிவிடுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளைட் மலேசியா போகுது. மலேசியா கோலாலம்பூர் போகுது. இது வந்து பார்த்திங்கன்னா நியர் டு வெள்ளூர் டு ஆம்பூர் சென்டரில் போயிட்டுருக்கு இப்போ. இந்த நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளைட்டு ஏர்லைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏர்லைன்ஸும் கிளியராக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. மலேசியா ஏர்லைன்ஸ்னு சொல்லிட்டு ஃப்ளைட் நம்பரும் சில இடத்துல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ஃபாலோன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளைட் எக்ஸாக்டாக எந்த இடத்துல போயிட்டுருக்குன்றது தெரியும். நெக்ஸ்ட்டு ரூட் கொடுத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கே, எண்டிங் பாயிண்ட் எங்கே, அதுவும் கிளியராக மென்ஷன் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் 3D வியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மேப்பில் வந்து 3D வியூவில் உங்களுக்கு ஃப்ளைட்டு தெரியும் எந்த இடத்துல போயிட்டுருக்குன்றத. நீங்கள் 3D வியூலையும் பார்த்துக்கலாம். பேக் வந்தீங்கன்னா பேக் வந்துட்டு நீங்கள் இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க கால்குலேட் அலாட் ப்ளஸ் எவ்வளோ ஹைட்டில் பறந்துட்டுருக்கு ஃப்ளைட்டு. நெக்ஸ்ட்டு வந்து கிரவுண்டு ஸ்பீடு பிரகாரம் எவ்வளோ ஸ்பீடில் ஃப்ளைட் போயிட்டுருக்குன்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் கொடுங்க மறக்காமல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.